வெல்கம் டு பிருந்தாஸ் லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். 10 நிமிஷத்துல பண்ணிடலாம். காக்ரா சாட் தான் பண்ண போறோம். காக்ரா சாட் இல்ல காக்ரா சாண்ட்விச். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ காக்ரா சாண்ட்விச் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கிரீன் சட்னி அரைச்சிக்கலாம். புதினா சேர்த்துக்கிறேன், மல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை இல்லை பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு, சுகர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா சீரகம், அரை லெமன் இது கூடவே பிழிஞ்சு ஊத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. சீஸ் வந்து கிரேட் பண்ணிக்கிறேன். இதுதான் காக்ரா. இந்த மாதிரியே வந்துட்டு ரெடிமேடா ஷாப்ல கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு மயோனைஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கிரீன் சட்னி அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல பொடுசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க வெங்காயம். பொடுசா கட் பண்ண தக்காளி, இதுக்கு மேல சீஸ் போட்டுக்கிறேன். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு மேல ஓமப்பொடி, இதுக்கு மேல சாட் மசாலா தூவிக்கிறேன். இதை வச்சு இன்னொரு காக்ரா வச்சு இதை மூடிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ காக்ரா சாண்ட்விச் ரெடி. இதை அப்படியே சாப்பிட வேண்டியதான். நம்ம ஹீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ. A few minutes later. இப்போ நானும் அப்பாவும் வாக்கிங்க்கு கிளம்பிட்டோம். வீட்டில் நானும் அப்பா மட்டும்தான் இருக்கோம். அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, தம்பியும் ஊருக்கு போயிருக்கான். ஆமாம். எப்படிப்பா இருந்தது காக்ரா சாண்ட்விட்ச்? சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. தேங்க்யூப்பா. வாக்கிங் போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பார்க்கில் உட்காந்துட்டு வரலாம்ப்பா. ஓகே.
நேரம் வாக்கிங் நடந்துட்டு இப்போ பார்க்கில் வந்து உட்காந்துருக்கோம். இப்போ நைட்டுக்கு எனக்கும் அப்பாவுக்கும் தோசை சுட போகிறேன். தோசையும் வெஜிடபிள் குருமாவும். பாரு என்ன பண்ணி உனக்கு என்னடா வேணும்? இங்க என்னடா வேணும்? என்ன வேணும்? ஜம்ப் பண்றோம். ஏய் இங்க பாரு என்ன வேணும்? நான் வியர் பண்ற மெட்டர்னிட்டி ட்ரெஸ்னா நிறைய பேர் எங்க வாங்குவீங்கன்னு கேக்குறீங்க. இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து மீஷோல வாங்கினேன். 400 rupees. காட்டன் தான் இது. நல்லா இருக்குது வியர் பண்றதுக்கும். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. தோசை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.